वेलकम टू क्लास सिविल वीडियो स्टोन क्वारिंग पत्तियों अप्रो अदर एप्डी ला टेस्ट पन्नो स्टोन टेस्टिंग पत्तियों ना पाक पोरों क्वारिंग अभी ना रॉक ले रुंदु नमक तेवे आना साइस और शेप ले नम्ब स्टोन से एड़ करों लिया अदर था वंदु क्वारिंग अभी ना सुल्वांगे इदु वंदु नरे विदत ला पन्ला था इनने नें पाक पोरों सो एन आर्ट ऑफ एक्सट्रैक्टिंग स्टोन्स फ्रॉम बेडरॉक्स था वंदु क्वारिंग जनरला माइनिंग को क्वारिंग को कंफ्यूशन वरो माइनिंग अभी प्योरा मिनरल ओरियंटडा ओकेवा मिनरल अल्पल विषय गोल्ड इतना मैं पड़े वो मिनरल रिलेटडांग कंप्लीटा स्टोन पी मेस टर्मसा वो क्वारिंग ओके स्टोन ना पातम राक राक वो रे मूँ मिनरल कल राक अब पातम होने वीडियो इत क्वारिंग मेतड्स अब पाती डायरेक्ट डिगिंग अब तों कल ओके इत फर्स्ट मेतड अड़ हीटिंग मेतड हीटिंग अब पड़वा और राक् सर्फेसा अब फ्यूवल बर्निंग फ्यूवल ऊती बर्न पड़ी विटरवा इप्ली बर्न पड़ेप इना राक वो एक्सपेंशन करेक्टा एक्सपेंशन और पार्ट वो एक्सपेंशन इन कीड़े लेयर वो कॉन्ट्रेक्शन इप्ली इनवेरियबल ओकेवा और मारे एक्सपेंशन इना राक्स विरीसल विड़ो अब अगर वो हीटिंग मेतड आफ क्वारिंग वेजिंग इत नमक जेनरल पड़ेपा पड़े रजनी कल तोपार ग्रानाइट मल अदिंग कड़पार इतमी इंस्ट्रूमेंटा यूस पड़ी उड़ी एड़क लास्ट ब्लास्टिंग मेतड इतने ना ना क्वारीस वो ब्लास्टिंग पड़े मारे ना मूवी सीन पातिया एक्सप्लोसिव यूस पड़ी ब्लास्ट पड़िड़वा इत ब्लास्टिंग स्टेप्स पाती फोर इंपार्टेंट स्टेप्स फर्स्ट वन वो बोरींग अभी राक अब वो राक वो नहीं उड़कन फर्स्ट पड़वा बोरींग होलो डया वह पाती 30 to 40 एमएम ओके डेप्त वो अरउंड 1 to 1.5 to 2 मीटर्स वरी डेप्त इवो दूर वो होल्स इतना पड़वा चार्जिंग चार्जिंग अब उ एक्सप्लोसिवस इतना फिल पड़े दा एक्सप्लोसिवस फिल पड़े टैंपिंग अब एक्सप्लोसिवस वयर वं ओके फायर पड़े अपिंग अल वो क्ले टाइट क्ले मूड़वा सो एक्सप्लोसिव एफेक्ट कोले क्लोज पड़ा अंत क्लोज पड़े पेर वो टैंपिंग क्ले वे पड़वा कड़सिया फायरिंग अदा वो एक्सप्लोसिवस वेड़ी उ राक्स वो चिना स्टोनसा नंब वो उड़क मुझे वो ब्लास्टिंग स्टेप्स अंड इोड पिक्चर में कीले कुे की एक्सप्लोसिव डायनामाइट और एक्सप्लोसिव नेम अदको इतना पाती टैंपिंग क्ले मेल मूड़ीर अंड फायरिंग प्रोफिशन फ्यूस को फायर पड़े सो इतना वो स्टेप्स इन ब्लास्टिंग इो एक्सप्लोसिव्स टाइप अब पता पाकपो कॉम्पोजिशन एंटे यूस पड़वा इत रे पॉइंट मटोर एक्सप्लोसिव पाटा मुड़ी वे क्वेश्चन केकाल फर्स्ट एक्सप्लोसिव पाती ब्लास्टिंग पउडर इन ब्लास्टिंग पउडर एना जेनरल लार्ज ब्लॉक्सा नहीं उड़को राक अब ब्लास्टिंग पउडर को कॉम्पोजिशन पाती पोटाशियम नाइट्रेट 65% सल्फर 20 चारकोल 15% अड़ा डायनामाइट जेनरल टनलिंग ऑप्शन यूस पड़वा डायनामाइट अब नाइट्रोग्लिसरीन 75% सैंडी अर्थ अभी मण वो 25% कल यूस पड़े नेक्स्ट वन गन कॉटन इतना शाटर पड़ी उड़क तुंड तुंडा रोम चिना चिना ब्लास्टिक यूस पड़े मारे जल्ली मारे उड़क वो गन काटन अब यूस पड़वा काटन वित् नाइट्रिक आसिड ब्लास्टिंग गेलटीन अब इत वो रोम पवर्फुला एक्सप्लोसिव नाइट्रोग्लिसरीन वो 93% गन काटन वो मीजी 7% ब्लास्टिंग जेलटीन फिफ्थ वन कोरडाइट इत जनरल क्वारिंग पर्पस् मोस्ट कामन यूस पड़े कोरडाइट अब कामेन आफ मेल नम्बर मुझे पाता नाइट्रोग्लिसरीन इंत नाइट्रोग्लिसरीन नाइट्रो सेलुलोस इत रेम सेतु यूस पड़ा अदा वो कोरडाइट अत रॉक रॉक जेनरल यूएसए यूस पड़े फॉर ब्लास्टिंग अंडर वेट कंडीशन ब्लास्ट पड़े पोटाशियम क्लोराइड 79% नाइट्रो बेंजाल 21% अत जेलिग्नाइट इतमें ब्लास्टिंग अंडर वेट कंडीशन दा ब्लास्टिंग जेलटीन इं पाता 65% देन अब्सॉर्बिंग पाउडर वो 35% काम्पोजिशन रोम मुख्यम देन यूस पड़वा अब रोम मुख्यम
இவ்வளோதான் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பொறுத்த வரைக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுற அந்த பில்டிங்க்கு பேர் வந்து மேகசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதில் வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுற அந்த பில்டிங்க்கு பேர் வந்து மேகசின். ஓகே, அடுத்தது டெஸ்டிங். ஒரு ஸ்டோன் நம்மக்கிட்ட கொடுத்தாச்சுன்னா அதோட குவாலிட்டி எப்படிலாம் நம்ம செக் பண்ணோம், எப்படி டெஸ்ட் பண்ணோம் அப்படின்றது தான் இது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் வந்து ஹார்ட்னஸ் டெஸ்ட்டு. ஸோ ஹார்ட்னஸ் அப்படின்னா நமக்கு என்னென்னு தெரியும், ஒரு சர்ஃபேஸ் ப்ராப்பர்ட்டி தான். ஓகே, இந்த ஹார்ட்னஸ் எப்படி வந்து செக் பண்ணுவாங்கன்னா ஒரு பென் நைஃப் வச்சு தான் செக் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் ஒவ்வொரு கிரேட் இருக்க பென் நைஃப் இருக்கும், அதை வச்சு அந்த சர்ஃபேஸில் கீறுவாங்க. இம்ப்ரெஷன் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான ஒரு வேல்யூ கொடுப்பாங்க. அதான் மோ ஸ்கேலில் நம்ம மெஷர் பண்ணுவோம்னு சொல்லுவோம்ல ஹார்ட்னஸ்ஸு, அந்த மாதிரி தான். ஸோ மோ ஸ்கேல் வச்சு அந்த ஹார்ட்னஸ் டிட்டர்மைன் பண்ணலாம் ஒன்று. இன்னொரு மெத்தட் வந்து ஸ்கிமித் ஹேமர் டெஸ்ட் அப்படின்றத வச்சும் நம்ம ஒரு ஸ்டோனோட ஹார்ட்னஸை டெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது க்ரஷிங் டெஸ்ட். ஜென்ரலாக கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்துக்கு யூஸ் பண்ணுறது. நம்ம லேபில் வந்து இந்த யூடிஎம் வச்சு கான்க்ரீட்டுக்கு ஜென்ரலாக பண்ணுவோம்ல, அதே மாதிரி இங்கே ஸ்டோனுக்கு பண்ண போகிறோம் அவ்வளோதான். ஸ்டோன் சாம்பிள் வந்து எப்படி எடுத்துக்கணும்னா இந்த சைஸில் ஒரு க்யூப் மாதிரி 40 mm க்ராஸ் 40 mm க்ராஸ் 40 mm க்யூபில் எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு 72 hours வாட்டரில் சேச்சுரேட்டட் கண்டிஷனில் தான் டெஸ்ட் பண்ணணும். அதாவது என்னென்னா போர்ஸ்லலாம் வாட்டர் ஃபில்லாக இருக்கும்போது தான் இந்த டெஸ்ட் பண்ணணும். ஸோ 72 hours வாட்டரில் இம்மர்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து அவுட்டர் லேயர் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த லோடிங் ரேட். ஸோ ஜென்ரலாகவே லோடிங் ரேட் பார்த்திங்கன்னா 14 Nm/mm² தான் இருக்கும், அதே ரேஞ்சில் தான் இங்கேயும் லோடிங் கொடுக்கணும். ஓகே, அப்புறம் ஹையஸ்ட்டு க்ரஷிங் ஸ்ட்ரென்த் இருக்கிற ராக் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜின்னஸ். அது வந்து 200-400 Nm/mm² வரைக்கும் அதோட ஸ்ட்ரென்த் இருக்கும். லீஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா லேட்ரைட். ஓகே, அதுக்கு தான் வந்து லீஸ்ட் ஸ்ட்ரென்த்து அரவுண்ட் 2-3 தான், 2-3 Nm/mm² தான் அதோட ஸ்ட்ரென்த்து. ஸோ இந்த ஜஸ்ட் ஸ்ட்ரென்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிரனைட்டோடது ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க. கிரனைட்டோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா அரவுண்ட் 70-130 Nm/mm². ஸோ இந்த மாதிரி வேல்யூஸும் ஒரு சிலது கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதுதான் க்ரஷிங் ஸ்ட்ரென்த் பொறுத்த வரைக்கும். அடுத்தது இம்பேக்ட் டெஸ்ட். இம்பேக்ட் டெஸ்ட்டில் என்ன கண்டுபிடிப்போம்னா டஃப்னஸ். ஓகேவா, இம்பேக்ட் டெஸ்டிங் மிஷின், அதாவது அந்த ஹேமர் ப்ளூலாம் கொடுத்துருப்போம் லேபில், நம்ம ஜென்ரலாக அக்ரிகேட்டுக்கு பண்ணியிருப்போம். இதை இங்கே ஸ்டோனுக்கும் பண்ணலாம். ஸ்டோன் சாம்பிள் பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரிக்கலாக எடுத்துக்கணும் இம்பேக்ட் டெஸ்ட்டுக்கு. இதோட டயாவும் வந்து 25 mm, ஹைட்டும் வந்து 25 mm. ஓகே, ஸோ இதான் வந்து சிலிண்ட்ரிக்கல் சாம்பிளாக எடுத்துக்கணும். அந்த ஹேமரோட வெயிட் வந்து 20 Nm அப்படின்னு இருக்கும். டஃப்னஸ் இண்டெக்ஸ்னு சொல்லி ஒரு நம்பர், அந்த நம்பர் தான் இந்த இதோட டஃப்னஸ்ஸை சொல்லும். இந்த நம்மக்கிட்ட இருக்க சாம்பிளோடது அது எப்படி அந்த டஃப்னஸ் நம்பர் கண்டுபிடிக்கணும்னா இந்த சிலிண்ட்ரிக்கல் சாம்பிள் ஆஃப் ஸ்டோன் எடுத்துகிட்டு ஹேமர் ப்ளோ கொடுப்பாங்க. ஓகே, இந்த ஹேமர் ப்ளோ எப்படின்னா ஃபஸ்ட்டு 1 cm ஹைட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ளோ, அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹைட்டை ஏற்றிட்டு போவாங்க, 2 cm ட்ராப் பண்ணுவாங்க, அடுத்து 3 cm, அடுத்து 4 cm, இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. எத்தனாவது சென்டிமீட்டர்லேருந்து போடுறப்போ உடையுதோ அந்த, ஃபார் எக்ஸாம்பிள் 8 cm போடுறப்போ உடஞ்சிச்சு அப்படின்னா அந்த 8 அப்படிங்கிறது தான் இண்டெக்ஸ் நம்பர், டஃப்னஸ் இண்டெக்ஸ் நம்பர் ஆஃப் தட் ஸ்டோன் அப்படின்றத சொல்லுவாங்க. இதுதான் வந்து இம்பேக்ட் டெஸ்ட்டு. அடுத்து ஃபயர் ரெசிஸ்டன்ட் டெஸ்ட். ஃபயர் ரெசிஸ்டன்ட் டெஸ்ட்னா ஒரு ஒரு ராக்ல இல்லை ஒரு ஸ்டோனில் என்னென்னா உங்களுக்கு கால்சியம் கார்பனேட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கால்சியம் கார்பனேட் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபயருக்கு உள்ளாகும். அதாவது ஃபயர் அதால் ரெசிஸ்ட் பண்ண முடியாது, பற்றிக்கும் அந்த ஸ்டோன் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் போகிறப்ப. அப்போது நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட இருக்க ஸ்டோன் ஃபயர் ரெசிஸ்டண்ட்டாக இல்லையான்றதை செக் பண்ணுறதுக்கு அந்த பர்டிகுலர் சாம்பிளில் கால்சியம் கார்பனேட் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிங்கன்னா போதும். அதுதான் ஸ்டோன் விச் இஸ் ஃப்ரீ ஃப்ரம் கால்சியம் கார்பனேட் இட் கேன் ரெசிஸ்ட் ஃபயர். அப்போ கால்சியம் கார்பனேட் இருந்துச்சுன்னா இட் கேனாட் ரெசிஸ்ட். அப்போ வெறுமே ப்ரெசன்ஸ் ஆஃப் கால்சியம் கார்பனேட் கண்டுபிடிச்சா போதும். அதை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா டைல்யூட் சல்ஃபியூரிக் ஆசிட் ஊற்றுவாங்க அந்த ராக் மேலே, அந்த ராக்ல கால்சியம் கார்பனேட் இருந்துச்சு அப்படின்னா பபுள்ஸ் ஃபார்மேஷன் தெரியும். அதை வச்சுட்டே அந்த அந்த ராக்ல கால்சியம் கார்பனேட் இருக்குது, அதனால் அது ஃபயர் ரெசிஸ்ட் பண்ணாது அப்படின்றத நம்ம முடிவுக்கு வந்துடலாம். இதுதான் ஃபயர் ரெசிஸ்டன்ட் டெஸ்ட். நெக்ஸ்ட்டு வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட். இது என்ன பண்ணுவாங்கன்னா ஜென்ரலாக ஸ்டோனோட இனிஷியல் வெயிட் எடுத்துப்பாங்க, ட்ரை வெயிட்டு, அப்புறம் 24 hours அதை தண்ணியில் முக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வெயிட் எடுப்பாங்க W1, இது W2. அதை வச்சுட்டு நீங்கள் நார்மலாக சாயில் சாம்பிள் பண்ணுவோம்ல வாட்டர் கண்டென்ட் டெஸ்ட், அதே தான். அந்த வாட்டர் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அப்சார்ப்ஷன் வந்து 5-10% தான் இருக்கணும், அதை தாண்டி இருக்கக்கூடாது ஒரு குட் ஸ்டோனுக்கு. அடுத்து ஸ்மித் டெஸ்ட். இது எதுக்குன்னா ஜென்ரலாக இந்த ஏர்தன்லி மேட்டர்ஸ் எவ்வளோ இருக்குன்றதான், சின்ன சின்ன துகள்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கா அந்த ஸ்டோனில் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு. சிம்பிளாக என்ன பண்ணுவோம், நம்மளே டெஸ்ட் டியூப்ல எடுத்து போட்டுட்டு சின்ன சின்னதாக உடச்சி தண்ணி ஊற்றி டிஸ்டில் வாட்டர் ஊற்றி நல்லா விகரஸாக ஷேக் பண்ணுறப்போ இம்ப்யூரிட்டிஸ் இருந்து தான் அந்த வாட்டரே டர்பிடாக மாறும், அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து ஸ்மித் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, டு டிடெக்ட் தி ப்ரெசன்ஸ் ஆஃப் ஏர்த்லி மேட்டர்ஸ். அடுத்த விஷயம்
இந்த ஆர்ட் ஆஃப் கட்டிங் ஸ்டோன் இன்டூ ரெக்வயர்டு ஷேப்ஸ் இருக்கு இல்லையா. இப்போ குவாரி பண்ணுறது என்னென்னா, ராக்லேருந்து நம்ம எடுத்துருவோம், ஓகே, ராக்லேருந்து சின்ன சின்னதாக இப்படி எடுத்துருவோம், ஆனால் அன்ஈவனாக இருக்கும் கரெக்டாக. இந்த அன்ஈவன்னஸ்லாம் இல்லாமல் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் பிளாக்காக ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து ட்ரெஸ்ஸிங். ஸோ ட்ரெஸ்ஸிங்க்கும் குவாரிங்க்கும் என்ன வித்தியாசம், ஆர்ட் ஆஃப் கட்டிங் ஸ்டோன்ஸ் இன்டூ ரெக்வயர்டு ஷேப்ஸ், அதை மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஜென்ரலாக அதுதான். அடுத்தது ஸ்டோன் மேசன்ரி பற்றி, இது ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜஸ்ட் நீங்கள் பிக்சரை பார்த்தாலே போதும். ஜென்ரலாக ரபிள் அண்ட் ஆஷ்லார்னா என்னென்னு மட்டும் சொல்லிடுறேன். ஸ்டோன் மேசன்ரினா ஒன்றும் இல்லை, அந்த கல்லெல்லாம் எடுத்து உடச்சிட்டு வந்த அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து அடுக்கிற விதம் தான் வந்து மேசன்ரி. அப்போ தானே நமக்கு ஒரு வாலோ இல்லை ஏதோ ஒரு பில்டிங்கோ கட்ட முடியும். இதை எந்த மாதிரி அடுக்கிறாங்கன்றதை பொறுத்து ரெண்டு டைப் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் ரபிள் மேசன்ரி. ரபிள் மேசன்ரியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து அன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஓகே, அன்ட்ரெஸ்டு ஸ்டோன்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ரபிள் மேசன்ரி. ஜஸ்ட் ஒரு ஸ்டோன் எடுத்துப்பாங்க, இந்த டாப் சர்ஃபேஸும் பாட்டம் சர்ஃபேஸும் அதை மட்டும் ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் எல்லாம் விட்டுருவாங்க. ஃபேஸஸ் ஆஃப் அப்படி, அதாவது ஃப்ரண்ட் ஃபேஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ட்ரெஸ்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. ஸோ ஹார்ட் ராக்குக்கு தான் ஜென்ரலாக இந்த மாதிரி ரபிள் மேசன்ரிக்கு பண்ணுவாங்க. ஏன்னா அதை உட்காந்து நீங்கள் ஃபேஸ்லாம் ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது டைம் ஆகும், ரொம்ப அன்எக்கனாமிக்கல். ஸோ அது வந்து ரபிள் மேசன்ரி. இல்லை ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக பக்காவாக ட்ரெஸ் பண்ண ஒரு ஸ்டோன், பார்க்குறதுக்கு பிரிக்கு மாதிரியே இருக்கிற அளவுக்கு அதை ஃபுல் ஃபேஸ் எல்லாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் ஆஷ்லார் மேசன்ரி. பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, பழைய கோயிலெல்லாம் இந்த மாதிரி ஆஷ்லார் மேசன்ரி தான் பண்ணியிருப்பாங்க. பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த ஸ்டோனோட ஃபேஸ் எல்லாம், ரொம்ப ரஃபாலாம் இருக்காது. இல்லை ஏதாவது ஒரு செவுறு, பழைய செவுறுலாம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஸ்டோனில் கட்டினது, அது அவ்வளோ ட்ரெஸ்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. காம்பவுண்ட் வால்லாம் ஸ்டோனில் கட்டினது பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே ரஃபாக தான் இருக்கும். அது வந்து ரபிள் மேசன்ரிக்கு எக்ஸாம்பிள். அதுலேயே வந்து கோர்ஸ்டு அன்கோர்ஸ்டு இந்த மாதிரி சப்டிவிஷன்ஸ் இருக்குது. அது சும்மா பிக்சர்ஸ் மட்டும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க போதும், ரொம்ப டீட்டெயிலெல்லாம் அதை பற்றி படிக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது, எவ்வளோதான் நம்ம புக்கிலேருந்து படித்தாலும் கடைசியில் கொஷின்ஸ் பார்த்து அதுலேருந்து இன்ஃபர் பண்ணுறதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தால் நான் கொஷின்ஸே எடுத்து சால்வ் பண்ணுவேன். இது ஜஸ்ட் தியரிட்டிக்கலாக இருக்கிற தொட்டு அதுலேருந்து என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் இன்ஃபர் பண்ணணுமோ அதை மட்டும்தான் நான் எடுத்து இங்கே போட்டிருக்கேன். ஸோ இதை பார்த்தாலே போதும். ஜிப்சம் வந்து ஒரு மினரல் தான், ஓகே, இட் இஸ் நாட் அ ஸ்டோன். தென் க்ரஷிங் ஸ்ட்ரென்த் ஆஃப் குட் பில்டிங் ஸ்டோன் மெட்டீரியல். ஸோ ஸ்டோன் மெட்டீரியலுக்கு, ஒரு நல்ல ஸ்டோனுக்கு எவ்வளோ க்ரஷிங் ஸ்ட்ரென்த் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 100 MPa. ஓகே, தென் ஸ்டோன் பெஸ்ட்டு ஃபார் டேம் ப்ரூஃபிங். டேம் ப்ரூஃபிங்க்கு பெஸ்ட்டு ஸ்டோன் எதுன்னா ஸ்லேட்டு, ஓகேவா. அடுத்து பிக்மடைட் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரூசிவ் இக்னியஸ் ராக். இன்ட்ரூசிவ்னா என்னது, ப்ளூட்டோனிக் டைப் ராக் அப்படின்றது. ஷிங்கிள் அப்படின்றது ஒரு வாட்டர் பவுண்ட் பெபிள், பெபிள் தான் அதுக்கு இன்னொரு நேம். மோரம் அப்படின்றது தான் டீகம்போஸ்டு லேட்ரைட். லேட்ரைட்டுன்ற ஸ்டோன் டீகம்போஸ் ஆச்சுன்னா நமக்கு மோரம் அப்படின்றது கிடைக்கும். ராக்ஸ் ஃப்ரம் வல்கானிக் சோர்ஸ் எப்படி இருக்கும்னா, ஜென்ரலாக லைட் வெயிட் அக்ரிகேட்ஸாக அதை நம்ம யூஸ் பண்ணுவோம், ஓகேவா. லைட் வெயிட்டாக தான் இருக்கும், வல்கானிக் சோர்ஸ்லேருந்து கிடைக்கிறது. குவாட்சைட் இஸ் அ ஹை வெதரிங் ரெசிஸ்டன்ஸ். எந்த ஸ்டோனுக்கு ரொம்ப அதிகம்னு பார்த்தீங்கன்னா குவாட்சைட்டுக்கு தான். அன்ஸ்ட்ராட்டிஃபைட் ராக்ஸ் ஹாவ், ஜென்ரலாக அன்ஸ்ட்ராட்டிஃபைட் ராக்ஸ் எப்படி இருக்கும்னா கிறிஸ்டலைனாக இருக்கும், காம்பேக்ட் கிரெயின்ஸ் இருக்கும் அதில். அன்ஸ்ட்ராட்டிஃபைட்னா என்ன, லேயர் லேயராக இருக்காதது, ஓகேவா. லாஸ்ட் பாயிண்ட், பெட்டிங் பிளேன் ஆஃப் ஸ்டோன் இஸ் ஆல்வேஸ் பர்பெண்டிகுலர் டு த ப்ரெஷர் ஆஃப் ஸ்டோன், ப்ரெஷர் ஆக்டிங் இன் ஸ்டோன் மேசன்ரி. ஸோ இப்போ ஒரு வால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டோன்னால் கட்டினது. இதில் இந்த கீழே இப்படி வைக்கிறோம் இல்லையா, இதை இதுதான் வந்து பெட்டிங் பிளேன். அடுத்தது ஒரு பெட்டிங் பிளேன் வச்சுட்டு அது மேலே தான் நம்ம வந்து ஸ்டோன்ஸ் அடுக்குவோம், ஓகே. இதெல்லாம் வந்து ஜென்ரலாக லைம் ஸ்டோன் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா இப்போ சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மோர்ட்டாரா. இந்த இந்த இதுதான் வந்து பெட்டிங் பிளேனுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஹரிசான்டலாக இருக்கிறது, எங்கே உங்களுக்கு ப்ரெஷர் இப்படி டாப்லேருந்து ஆக்ட் ஆகுதுன்னா அந்த ப்ரெஷருக்கு இந்த பெட்டிங் பிளேன் வந்து பர்பெண்டிகுலரில் இருக்கணும், ஓகேவா. அதுதான் ரூல். இது ஜென்ரலாக ஹரிசான்டலாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்போ, இன் கேஸ் ஆஃப் ஆர்ச், இந்த மாதிரி ஆர்ச் கட்டுறீங்கன்னா உங்களோட பெட்டிங் பிளேன் வந்து பார்த்தீங்கன்னா இட் ஷுட் பி ரேடியல், ஓகே. ஆர்ச்சில் ரேடியலாக இருக்கணும். நார்மலாக இருக்கிற வால் இல்லை நார்மல் ஸ்டோன் மேசன்ரியில் எப்படி இருக்கணும்னா, இந்த பெட்டிங் பிளேன் வந்து இட் ஷுட் பி பர்பெண்டிகுலர் டு த ப்ரெஷர் ஆக்டிங் ஆன் த ஸ்டோன் மேசன்ரி. இதெல்லாம் தான் இன்ஃபரன்ஸாக எடுத்த பாயிண்ட்ஸு. ஸோ இதோட ஸ்டோன் மேசன்ரி, ஸ்டோன்ஸ் பற்றியே முடியுது. அடுத்த வீடியோலேருந்து பிரிக்ஸ் பற்றி பார்க்கலாம். ஓகே, ஸ்டோன்ஸ் கீழே என்னென்னலாம் பார்த்தோன்னா, இனிஷியலாக அதில் அதோட இன்ட்ரடக்ஷன் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் காமன் ராக் ஃபார்மிங் மினரல்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ராக்ஸ் அப்படின்னா என்னன்றதெல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் குவாரிங், முக்கியமாக அதில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். தென் டெஸ்டிங், என்னென்ன மெத்தட்ஸ் ஆஃப் டெஸ்டிங் இருக்குது. அப்புறம் ஸ்டோன் மேசன்ரி, கடைசியாக கொஷின்ஸ்லேருந்து எடுத்த இன்ஃபரன்ஸ் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் தான் பார்த்தோம். இந்த PDF ஒரு உங்களுக்கு கீழே டெலகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெலகிராமில் நீங்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் டெலகிராம்லேயும் கிளாஸிசிபிள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தட் நோட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுறது உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கிளாஸிசிபிளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.